வணக்கம். போயிங் 747 ஜம்போ ஜெட் விமானம் விமான நிலையங்களில் நிற்கும்போது கண்டிருக்கவோ அல்லது பலரும் அதில் பயணிக்கவோ செய்திருப்பீர்கள். அமெரிக்க நிறுவனமான போயிங்கின் தயாரிப்பான இந்த 747 விமானம் தரையில் நிற்கும் போதே தலை உயர்த்தி கம்பீரமாக நிற்பது போன்ற ஒரு உணர்வை ஏற்படுத்தும். பல விமானங்களுக்கிடையில் இந்த விமானம் நிற்கும்போது அது ஒரு பெருமையுடன் நிற்பது போன்று அமைந்திருக்கும் அதன் வடிவமைப்பும் அளவும். இந்த காணொலியில் குயின் ஆஃப் ஸ்கை, அதாவது ஆகாயத்தின் ராணி என்று சிறப்பித்து கூறப்படும் போயிங் 747 விமானத்தை பற்றிய சில சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். அமெரிக்காவின் விமான தயாரிப்பு நிறுவனமான போயிங் 747 விமானம் விமான போக்குவரத்து துறைக்கு வந்த பிறகு அத்துறையில் ஏராளமான மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன. அதில் முக்கியமானது 2 வழிகளாக பிரிக்கப்பட்டு 3 வரிசை இருக்கைகள் அமைக்கப்பட்டிருந்ததாகும். அது மட்டுமல்ல, அதிநவீன மற்றும் மேம்பட்ட பொழுதுபோக்கு அம்சங்களை கொண்டிருந்தது இந்த விமானம். அதோடு இந்த விமானத்தின் மேல்தளம் அதன் தனிச்சிறப்பாக இருந்தது. உலகில் முதலில் மேல்தளத்துடன் தயாரிக்கப்பட்ட விமானம் போயிங் 747 தான். அதேபோல இந்த விமானத்தில் சரக்குகளை ஏற்றுவதற்காக அதன் முன்பகுதி, அதாவது நோஸ் பகுதி திறந்து ஏற்றப்படும். அன்றைய காலத்தில் 747 விமானத்தில் அமைக்கப்பட்டிருந்த இந்த விஷயங்கள் எல்லாம் அந்த விமானத்தின் தனிச்சிறப்புகளாக பார்க்கப்பட்டன. பான் அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனம் போயிங் நிறுவனத்திடம் அப்போது பயன்படுத்தி கொண்டிருந்த 707 விமானத்தை விட பெரிய விமானம் தயாரித்து தருமாறு கோரியதுதான் இந்த ராட்சச விமானம் உருவாக காரணமாக அமைந்தது. அன்றைய காலத்தில் போயிங் 707 விமானம் வெற்றிகரமாக அதிக அளவில் பயன்படுத்தப்பட்ட விமானமாக இருந்தது. எனவே பான் அமெரிக்கன் ஏர்லைன்ஸின் கோரிக்கையை ஏற்று 707 விமானத்தை விட 2.5 மடங்கு பெரியதாக ஒரு விமானம் உருவாக்க வேண்டும் என்று 1960 தீர்மானித்தது போயிங் நிறுவனம். அப்படி பெரிய விமானமாக முழுமையான மேல்தளத்துடன் கூடிய ஒரு விமானத்தை தயாரிப்பது என்றுதான் முடிவெடுத்திருந்தது போயிங் நிறுவனம். அதாவது இன்று காணக்கூடிய ஏர்பஸ் நிறுவனம் தயாரித்துள்ள A380 விமானத்தை போல முழுமையான மேல்தளத்துடன் கூடிய ஒரு விமானம் தயாரிக்கும் திட்டத்தில் தான் இருந்தது போயிங். ஆனால் அன்றைய பாதுகாப்பு நடைமுறைகள் அதனை அனுமதிப்பதாக இருந்திருக்கவில்லை. எனவேதான் சிறிய அளவிலான ஒரு மேல்தளத்துடன் கூடிய விமானமாக 747 விமானத்தை தயாரித்தது போயிங் நிறுவனம். மேல்தளம் சிறியதாக உள்ளதால் கீழ்த்தளத்தின் இடவசதி அதிகரித்தது. அன்று இவ்வளவு பெரிய விமானத்தை தயாரிக்கும் அளவுக்கான கட்டமைப்பு வசதிகள் போயிங்கில் இருந்திருக்கவில்லை. எனவே அதற்காகவே கலிபோர்னியாவில் இடம் வாங்கி அங்கு கட்டுமான வசதிகளை ஏற்படுத்தி அதன் பிறகே அங்கு 747 விமானத்தின் தயாரிப்பு வேலைகளை தொடங்கினார்கள். இப்போது போயிங் 747 மட்டுமல்ல, 777, 787, 767 போன்ற விமானங்களும் அங்குதான் தயாரிக்கப்படுகின்றன. 1969 சோதனை பறத்தல் நடத்திய போயிங் 747 விமானத்தை 1970 பான் அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் பயன்படுத்த தொடங்கியது. இந்த விமானம் முதல் முறையாக நியூயார்க்கில் இருந்து லண்டன் வரை பறந்தது. அதன் பின்னர் பல விமான சேவை நிறுவனங்களும் போயிங் 747 விமானத்தை வாங்கி பயன்படுத்த தொடங்கின. பெரும்பாலான விமான சேவை நிறுவனங்கள் இதன் மேல்தளத்தை ஒரு லாஞ்சாக பயன்படுத்தி இருந்தன. அதுவும் முதல் வகுப்பில் பயணம் செய்யும் பயணிகளுக்கு மட்டுமான லாஞ்சாக இருந்தது அது. சில விமான சேவை நிறுவனங்கள் இந்த மேல்தளத்தை ரெஸ்டாரண்டாகவும், வேறு சில நிறுவனங்கள் இந்த பகுதியை ஒரு ஓய்வு அறையாகவும் மாற்றியிருந்தன. 1980 பெரும்பாலான நிறுவனங்கள் மேல்தளத்தை முதல் வகுப்பாக மாற்றி பயன்படுத்தின. அதிகப்படியான சரக்குகளை ஏற்றிச் செல்ல முடியும் என்பது 747 விமானத்தின் மற்றொரு தனிச்சிறப்பாக இருந்தது. தொடக்கத்தில் பயணிகள் விமானமாகவே தயாரிக்கப்பட்டிருந்தது என்றாலும் அதில் கார்கோவும் கொண்டு செல்லப்பட்டது. ஆனால் பின்னர் கார்கோ, அதாவது சரக்குகள் ஏற்றிச் செல்வதற்காக மட்டுமேயான விமானங்களையும் தயாரித்து வழங்கியது போயிங் நிறுவனம். 747 விமானங்களில் பல வகை விமானங்கள் தயாரிக்கப்பட்டுள்ளன. அவற்றுள் 747-100 தான் முதலில் தயாரிக்கப்பட்ட விமானமாகும். சிறிய மேல்தளத்துடன் தயாரிக்கப்பட்டிருந்தது இந்த 747-100 விமானம். அதன் பிறகு 747SP, 747-200, 300, 400 என்று பல வேரியன்ட்டுகள் தயாரிக்கப்பட்டுள்ளன. 2005 தயாரிக்கப்பட்ட 747-8 தான் அதில் மிகப்பெரிய விமானமாகும். இந்த விமானம் உலகில் இதுவரை தயாரிக்கப்பட்டுள்ள பயணிகள் விமானங்களில் மிகவும் நீளமான விமானம் என்ற பெருமையை கொண்டுள்ளது. மொத்தத்தில் 467 பயணிகள் வரை பயணம் செய்ய முடிந்த பெரிய விமானமாகும் இது. 125 மெட்ரிக் டன் கார்கோ இந்த விமானத்தில் கொண்டு செல்ல முடியும். இவை அல்லாது வேறு பயன்பாட்டிற்காகவும் 747 விமானம் மாற்றி அமைத்து பயன்படுத்தப்பட்டது. 1977 2 747 விமானங்கள் நாசாவின் ஸ்பேஸ் ஷட்டிலை சுமந்து செல்லும் விதத்தில் மாற்றி அமைத்து பயன்படுத்தப்பட்டிருந்தன. அந்த விமானங்கள் நாசா ஸ்பேஸ் கேரியர்கள் என்று அறியப்பட்டிருந்தன. போயிங் 747-200B என்ற விமானத்தின் மாற்றியமைக்கப்பட்ட பதிப்பாகும் போயிங் VC-25 அல்லது ஏர்ஃபோர்ஸ் 1. இந்த விமானம் அமெரிக்க அதிபர் பயணம் செய்வதற்காக பயன்படுத்தப்படுகிறது. அடுத்த ஒரு மாற்றியமைக்கப்பட்ட பதிப்பாகும் 747-400 ட்ரீம் லிஃப்டர் விமானம். இந்த விமானத்தில் மற்ற விமானங்களை விட 3 மடங்கு அதிகமான சரக்குகளை ஏற்றிச் செல்ல முடிந்தது.
போயிங் 787 என்ற விமானம் தயாரிக்கப்படும் போது அதன் பாகங்களை ஏற்றிச் செல்வதற்காக இந்த விமானம் இவ்வாறு மாற்றி அமைக்கப்பட்டிருந்தது. மிக அதிக அளவில் 747 விமானங்களை ஜப்பான் ஏர்லைன்ஸ் தான் பயன்படுத்துகிறது. 108 747 விமானங்களை தனது சேவைகளில் உட்படுத்திக் கொண்டு உலகில் அதிக அளவில் போயிங் 747 விமானங்களை பயன்படுத்தும் நிறுவனமாக உள்ளது ஜப்பான் ஏர்லைன்ஸ். அதோடு பிரிட்டிஷ் ஏர்வேஸ், ஏர் இந்தியா, கேத்தே பசிபிக், யுனைடெட் ஏர்லைன்ஸ் என்று பல முன்னணி விமான சேவை நிறுவனங்களும் 747 விமானங்களை அதிக அளவில் பயன்படுத்துகின்றன. ஆனால் கொரோனா பெருந்தொற்று காலத்திற்கு பிறகு உலகின் பல விமான சேவை நிறுவனங்கள் போயிங் 747 மற்றும் ஏர்பஸ் A380 ஆகிய விமானங்களை கிரவுண்டிங் செய்ய முடிவெடுத்துள்ளன. பிரிட்டிஷ் ஏர்வேஸ், லுஃப்தான்சா, ஏர் பிரான்ஸ் ஆகிய நிறுவனங்கள் அவர்களுடைய 747 விமானங்களுக்கு ஓய்வளிக்கப் போவதாக தெரிவித்துள்ளன. அதேபோல கொரியன் ஏர்வேஸ் அவர்களிடமுள்ள 23 747 ரக விமானங்களில் 12 விமானங்களை மட்டுமே சேவையில் ஈடுபடுத்தியுள்ளது. அதிலும் 11 விமானங்கள் சரக்குகளை ஏற்றிச் செல்லும் கார்கோ விமானங்களாகவும் ஒரே ஒரு விமானம் மட்டுமே பயணிகள் விமானமாகவும் பயன்படுத்தப்படுகிறது. போயிங் நிறுவனமும் 747 விமானத்தின் தயாரிப்பை நிறுத்தியுள்ளது. 2022இல் அட்லஸ் ஏர் நிறுவனத்திடம் கடைசியாக தயாரிக்கப்பட்ட 747 விமானத்தை வழங்கும் போயிங் நிறுவனம் 1969 முதல் இதுவரை 1560 747 விமானங்களை தயாரித்துள்ளது போயிங் நிறுவனம். எதிர்காலத்தில் மிகப்பெரிய பயணிகள் விமானங்கள் என்ற பெருமைக்குரிய ஏர்பஸ் A380 மற்றும் போயிங் 747 ஆகிய 2 விமானங்களுமே பயணிகள் விமானங்கள் என்ற நிலையில் இல்லாமல் போகலாம். ஆனால் கார்கோ விமானமாக 747 பெருமளவில் பயன்படுத்தப்பட வாய்ப்புள்ளதாகவே புரிந்து கொள்ள முடிகிறது. இனி அதிக அளவில் எரிபொருள் சிக்கனமான சிறிய ரக விமானங்கள் பயன்படுத்தப்படலாம். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் விருப்பத்தை பதிவிட்டு நண்பர்களுக்கும் பகிர்ந்திடுங்கள். காணொளி பற்றிய உங்களது கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள். மேலும் இது போன்ற காணொளிகளுக்கு இணைந்திருங்கள். தமிழோடு.